இன்றைக்கான கிளினிக்கல் டிப். இப்போ நிறைய பேருக்கு வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் ரொம்ப காமனாக வருது. லைக் மார்னிங் எழுந்த உடனே தும்மல், இல்லைனா இருமல், இல்லைனா ரொம்ப ரன்னிங் நோஸ், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட். ஸோ இதுக்கான டொட்டாலிட்டியை பேஸ் பண்ணிட்டு நீங்கள் மெடிசன் கொடுத்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். இன்கேஸ் மெடிசன் கொடுத்துட்டு கூட இம்ப்ரூவ்மெண்ட் வரல, இல்லை கண்டிஷன் வந்து ஸ்டாண்ட் ஸ்டில்ல இருக்குது அப்படின்னா, இன்கேஸ் பேஷண்ட் வந்து ஒல்லியாக இருந்து நீளமாக இருந்து எமாசியேட்டடாக இருக்காங்க அப்படின்னா இன்டர்கரண்ட்டாக டியூபர்குலம் 1M கொடுக்கலாம். இதே பேஷண்ட் வந்து குண்டாக இருந்து ஃபேட்டாக இருந்து சப்பியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்கேரிய கார்ப் 1M வந்து இன்டர்கரண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்பெசிஃபிக் ரெமெடி கிடையாது. இன்டர்கரண்ட்டாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.